வணக்கண்ணே. எங்கள் பேர் வந்து கலைச்செல்வன். மாப்பிள்ளை பேர் வந்து சமீர். மாப்பிள்ளை வீட்டில் தான் டிரைவராக ஓட்டுறேன். நம்ம கார் வந்து 2008 மாடல் ஸ்கார்பியோ. ஓல்டு காராக இருந்துச்சு. மாப்பிள்ளையோட ஃபேவரட் காரு. அதை நம்ம எல்லா இடத்துலையும் தமிழ்நாடு ஃபுல்லாக டீட்டெயில் கேட்டு பார்த்தோம், எங்கே மாடிஃபிகேஷன் பண்ணலாம், ஆல்ட்ரு பண்ணலாம் அப்படின்ட்டு. மாப்பிள்ளை சொன்னாப்புல மதுரையில் நல்லா பார்க்குறாங்க அப்படின்ட்டு. நம்ம தான் எல்லாமே பார்த்து கொடுப்போம். அவர் சொன்னப்போ இங்கே ஏசியன் மோட்டார்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். பெஸ்ட்டாக இருந்துச்சு, குவாலிஃபிகேஷனாக இருந்துச்சு, அவ்வளோ பிடிச்சிருக்க மாதிரி பண்ணி கொடுத்தாங்க. என்ன மாப்பிள்ளை சூப்பராக பண்ணாங்க, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள் அவங்கள்ட்ட மூலமாக. காருக்கு வந்து பார்க்க போனால் ஃபுல் பாடி ரெஃப்ரெஷ்மெண்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்க்கணும்னா சீட்டு மித்தபடி எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துருந்தாங்க. இவங்கள்ட்ட வந்து சர்வீஸு, தென் வந்து பார்க்க போனால் அந்த ஏசி ரிப்பேர் பண்ணுறது, அதுக்கப்புறம் நிறையா இதெல்லாம் பண்ணுறாங்க. பெயிண்டிங்கும் அது மாதிரி நல்லா இருந்துச்சு, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. வாட்ஸ்அப் அப்டேட்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதாவது நம்ம கஸ்டமர் வந்து கேட்குறப்ப கார் என்னென்ன ஸ்டாட்டிக்ஸில் இருக்குன்னு கரெக்டாக சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி காரை ஃபோட்டோ எடுத்தும் நமக்கு லைவ் டு லைவ் அப்டேட் கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. உங்கள்கிட்ட பழைய கார் இருந்தாலும், 20 வருஷத்துக்கு முன்னாடி பழைய கார் இருந்தாலும், இப்போ அதை ரீமாடல் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரேட்டில் ஆல்ட்ரேட் பண்ணி கொடுக்குறாங்க. மாடிஃபிகேஷனில் பெஸ்ட்டாக பண்ணுறாங்க. இவங்க லொக்கேஷன் வந்து பார்க்க போனால் நம்ம மதுரை விரகனூர் ரிங் ரோடில் நியர்லி வந்து பார்க்க போனால் ஏசியன் மோட்டார்ஸ்னு இருக்குது. நல்லா பெஸ்ட்டாக பண்ணியிருந்தாங்க.